Hey guys, welcome back to the channel. Last video la Varkala cliff beach la autumn போட்டு surfing try பண்ணிருந்தோம். At last beautiful-ஆன ஒரு sunset பார்த்திருந்தோம். அதோட continuation தான் இது episode 2. So skip பண்ணாம பாருங்க. ரெண்டு கேங்காக செப்பரேட் ஆகி ஒரு கேங் மன்ரோ ஐலாண்டும் நாங்கள் அப்படியே கொல்லத்துக்கும் கிளம்பினோங்க. ரூமை செக் அவுட் பண்ணியாச்சு. இந்த ட்ரிப்பை கண்டினியூ பண்ண காரணம் 8 hours ஃப்ரீ டைம் இருந்தது. நைட்டு தான் எங்களுக்கு ட்ரெயினுங்க ரிட்டர்ன் போகிறதுக்கு. ஸோ காரை ரெண்டலுக்கு ஹையர் பண்ணோம். ட்ரிப்பை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டே டூ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜடாயு யோக் சென்டருக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே அந்த பேர்ட் ஸ்டாச்சு தான் பார்க்க வந்திருக்கோம். இங்கே அந்த ஸ்டாச்சுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. அது என்ன ஸ்டோரிங்கிறத நான் அங்கே ரீச் ஆன அப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நாங்கள் மார்னிங் ரெஃப்ரெஷ்ஷெல்லாம் ஆகிட்டு ரூம் செக் அவுட் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைட் ட்ரெயின். ஸோ இந்த பிளேஸ் மட்டும்தான் பார்க்குறதுக்கு டைம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நான் எங்கேயாவது போகிறோன்னா அப்டேட் பண்ணுறேன். ஸோ டிக்கெட் அண்ட் ப்ரைஸ் எல்லாம் நான் போகிற வழியில் உங்களுக்கு நான் ஒன்றா அப்டேட் கொடுக்குறேன். ஸோ அப்படியே மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உள்ளே போவேன். ஸோ டிக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே தான் டிக்கெட் கவுண்டரில் பார்த்தீங்கன்னா கேஷ் மட்டும்தான் அக்செப்டபிள். யூபிஐ அண்ட் கார்டு பேமெண்ட் இல்லைங்க. இப்போ பர்சன் 200 + டேக்ஸ் வந்துச்சு. இங்கே பை வாக்கும் போகலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி க்ளோஸில் இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லை, இங்கே கேபிள் கார் அண்ட் எலி டூர் இருக்குது. நாங்கள் கேபிள் காரை சூஸ் பண்ணோம். டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 295 rupees வந்துச்சு, இன்க்ளூடிங் டேக்ஸுங்க. இங்கே கார்டு அக்செப்டபிள். ஜடாயு, த வேர்ல்ட் லார்ஜஸ்ட் பேர்ட் ஸ்டாச்சு. இது ஒரு அட்வென்ச்சரஸ் பார்க்குங்க. கொல்லம் சிட்டியில் ஜடாயு மங்கலம் பிளேஸில் லொக்கேட் ஆகிருக்கு. சிம்பிளாக ஜடாயுவோட ஸ்டோரி சொல்கிறேன். ராவணன் சீதாவை ஸ்ரீலங்காவை தூக்கிட்டு போகும்போது ஜடாயு ராவணனை தடுக்க பார்த்துருக்கு. அப்போது ராவணன் ஜடாயுவோட விங்ஸை வெட்டியதாகவும் அது பாறை மேலே விழுந்ததாகவும் சொல்லப்படுது. ராமர் அண்ட் லக்ஷ்மணன் சீதாவை தேடிட்டு இருக்கும்போது கடைசியில் இங்கே வந்திருக்காங்க. அப்புறம் தான் இவங்க ஜடாயு கிட்டேருந்து இன்ஃபர்மேஷன் வாங்கியிருக்காங்க. இங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு ராவணன் தூக்கிட்டு போயிருக்கான் அப்படிங்கிறத. ஜடாயுக்கு பக்கத்துலேயே ராமரோட கோவில் ஒன்று இருக்குங்க. அது ஈவினிங் வந்தால் ஓப்பனில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ராமர் இங்கே வந்ததுக்கான கால் தடமும் இங்கே இருக்குது. ஜடாயுவை பார்த்து முடிச்ச அப்புறம் நாங்கள் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கொல்லம் பீச்சுக்கு போனோம். ஸோ எங்கே பார்த்தாலும் சுற்றி முற்றி பீச்சாக தான் இருந்துச்சு. ஸோ பீச்சுக்கு பக்கத்தில் தங்கஞ்சேரி லைட் ஹவுஸ்னு ஒன்று இருக்குங்க. அங்கே போனால் வியூ ரொம்பவே நல்லாயிருக்கும். சன்செட்டும் நல்லாவே தெரியும். அப்படிங்கிறதுக்காக அங்கே போனோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா அங்கே க்ளோஸில் இருந்துச்சு. ஃபர்தர் ஆர்டர் வந்தால் தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ விசிட்டிங் டைமு எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறாங்க பார்க்குறதுக்கு அப்படிங்கிறத நான் கிளிப்பிங் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு சில பேருக்கு ஈவினிங் ட்ரெயின் இருந்துச்சுங்க. ஸோ ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பினோம். எங்களுக்கு நைட்டு தான் ட்ரெயின். ஸோ நாங்கள் கொல்லம் பீச்சை நோக்கி புறப்பட்டோம். ஸோ கொல்லம் பீச்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சன்செட் வியூ கிடச்சிது. ஸோ கொல்லம்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட் எங்களுக்கு ட்ரெயினுங்க. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஸோ அண்டில் தென் பை ஃப்ரம் ட்ராவல் பக் டீம். பாய்.